வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் ஒரு ஜான் டீர் டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ஜான் டீர் 5045 டி டிராக்டர் தயாரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 2016ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2017 தான் ஆயிருக்குதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கக்கூடிய டிராக்டர். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியிலையும் கொடுத்துருக்குறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. டூயல் கிளச்சில் இந்த வண்டி இருக்குதுங்க. ஸ்ரீரங்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு வண்டி பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனில் இருக்கிறனால இந்த வண்டியில் பேலர் ஓட்டத்துக்கெல்லாம் மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. அதிக இழுவைத்திறன், நல்ல மைலேஜ் தருதுன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஓ 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செஞ்சுக்க முடியுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. உங்களுக்கு 4 டயருமே ஆவரேஜ் பட்டனை ஒரு 75% அளவுக்கு இருக்குங்க. நல்லா தெளிவான குட் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்க வண்டிங்க. இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கந்தம்பாளையம் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டு தான் இருக்குதுங்க. புக்கு டேக்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டேக்ஸ் தற்போதைக்கு வரை கரண்ட்டில் இருக்குதுன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காருங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த ஜான் டீர் 5045 டி டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.